பாண்டிச்சேரியில் ஸ்டேக்கு ஸ்டார்டிங் ஃப்ரம் 1000 rupeesலேருந்து ப்ரீமியம் லக்ஸுரி ரூம்ஸ் வித் ஸ்விம்மிங் பூல் பீச் வியூவோட பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த வீடியோ. ஹலோ வணக்கம், நமஸ்தே, நான் உங்கள் சிவி. இந்த மாதிரி நிறைய டிராவல் கண்டென்ட்டுக்கு நம்ம பேஜுக்கு ஒரு ஃபாலோ பண்ணிக்கோங்க. செரினி குரூப்ஸ் ஆல்மோஸ்ட் 15+ ஸ்டே ப்ராப்பர்ட்டிஸ் லைக் ரெசார்ட்ஸ், இண்டிவிஜுவல் வில்லா, ஹோட்டல்ஸ் ஆல் ஓவர் பாண்டிச்சேரி இன் ஆரோவில், ஒயிட் டவுன், பீச் வியூவோட வேணாலும் இவங்களுக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புக் பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வேணாலும் நீங்கள் புக் பண்ணிங்கன்னா லைக் சிங்கிள் கார்ட் இல்லை டபுள் கார்ட் இல்லை ரூம்ஸ் வித் ஸ்விம்மிங் பூல் வித் பீச் வியூ இல்லை ஆரோவில் கேட்ட வேணாலும் உங்களை அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு ரெண்டல் பைக் சொன்னாலும் இவங்களே சொன்னாலே போதும், அதுமே உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. இனிமே பாண்டிச்சேரியில் ஸ்டேக்கு அங்க எங்கன்னு தேடி அலையாம ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் ஹசல் ஃப்ரீயா புக் பண்ண ஸ்கிரீன்ல டிஸ்பிளேல தெரியுற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்க புக்கிங்கை புக் பண்ணிட்டு பாண்டிச்சேரி ட்ரிப்பை மோஸ்ட் அன்ஃபர்கெட்டபிளா ஆக்கிக்கோங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பாண்டிச்சேரிக்கு வராங்கன்னா அவங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு கண்டிப்பாவே இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபர்தர் டீடைல்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனுக்கு மறக்காம செக் பண்ணிக்கோங்க. ஸோ சேஃபா வந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போங்க. லவ் யூ கைஸ்.